மழை உங்கள் நான். மெல்லிய சாரல், சில்லென்ற காற்று, வானில் சூழ்ந்த கருமேகம், வெப்பம் தேடும் தேகம், தேநீர் வடிக்கும் அன்னை, இன்னும் தூங்கும் தம்பி, மழைநீர் சேகரிக்கும் பாட்டி. மழைநீரை கண்ணீராய் வடிக்கும் வீட்டு ஜன்னல், விடுமுறை வேண்டி இறைவனை வேண்டும் மாணவர்கள். மழையால் ஓய்வு இழந்த ஆட்டோக்கள், மறைந்தது மனித தலைகள், சாலைகளில் இப்போது குடைகள், நிற்க இடமில்லா தெருமுனை டீக்கடை, கருமேகத்திற்கு ஈடாக மனிதர்கள் புகைக்கும் புகை மேகம். மழையே, உன்னால் மட்டும் எப்படி முடிகிறது? விலகி நடந்த கணவன் மனைவியை நெருங்க வைத்தாய், வறண்டு கிடந்த பூமிதனை செழிக்க வைத்தாய், வற்றிப்போன ஏரிகளை நீரால் நிறைத்தாய், சுற்றித் திரிந்த மனிதர்களை ஒரு குடிலில் ஒதுங்க வைத்தாய், துவண்டு போன ஏழைகளின் தாகம் தீர்த்தாய், சுட்டெரிக்கும் சூரியனால் வெப்பம் கொண்ட பூமிதனை குளிர்வித்தாய், வாடிய செடி கொடிகளின் வாழ்வுதனை உயிர்ப்பித்தாய். இறைவன் இறக்கிய மழைநீர், தாகம் தீர்க்கும் நன்னீர், அனைவருக்கும் வேண்டிய குடிநீர். மழைநீர் வந்தது ஏரிகளை தேடி, பாதுகாக்க வேண்டியவர்கள் பல அரசு ஊழியர்கள் ஏரிகளை மூடி பெற்றார்கள் பல கோடி. மனிதர்களுக்கு உதவிய மழையே, மனிதர்கள் மறந்தார்கள் உனையே, சேமிக்க மறந்ததன் வினையே, கடலில் சேர்ந்தாயோ தனியே. மழையே ஓ மழையே, மறவாதே எனையே, உன்னால் நனைந்தேன், உன்னுள் கலந்தேன், உள்ளம் மகிழ்ந்தேன். பிரிவுடன் உங்கள் நான். மீண்டும் மனதில் பட்ட வரியுடன் சந்திப்போம்.